வணக்கம், நான் உங்கள் நண்பன் சர்தார்ஜி ஜெயங்கொண்ட சொல்ல போகிறேன். இன்றைக்கி என்ன கவிதை சொல்ல போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, பறவைகளை பற்றிய ஒரு கவிதை. ஆம், அகண்ட வானத்தில் அழகாய் பறப்பது பறவைகள். விதிக்கப்பட்ட வரையறைகள் இல்லாமல் விரைந்து பறக்கும் பறவைகள். ஏகப்பட்ட பறவைகள். அதன் சிறகுகள் மிகவும் அற்புதமானது. வானத்தின் எல்லைகள் இல்லாமல், வானத்தில் எல்லைகளை பிரிக்காமல் இயன்றவரை பறக்கும் பறவைகள். மெல்லிய சிறகுகளால் மேல் நோக்கி பறக்கின்றது பறவைகள். பழுதர பறக்க கற்ற பின்னே பறக்கிறது பறவைகள். நடக்கின்ற போது தள்ளாடிவிடும் மனிதர்களைப் போல் இல்லாமல், பறக்கின்ற பொழுது பறக்க முடியாமல் எந்த பறவையும் தரையில் விழுந்ததாக சரித்திரமில்லை. ஆண்டவன் படைப்பில் அற்புதம் பறவைகள். முடிவில்லாத வானத்தை முடிந்தவரை தேடுகிறது பறவைகள். விடியலில் இருந்து அஸ்தமனம் வரை வீடு திரும்பாமல் தேடிக்கொண்டே இருப்பது பறவைகள். அன்றாடம் உணவுகளை தேடி தேடி அலைகிறது பறவைகள். உணவுக்காக உழைத்து கொண்டே இருப்பதால் நோய்கள் அதை நெருங்குவதில்லை. பெயரில்லாத பறவைகள் கூட இருக்கலாம், ஆனால் அதற்கும் வாழ்க்கை இருக்கிறது, அதற்கும் வானம் இருக்கிறது. ஆதரவற்ற பறவையாக எந்த பறவையும் இருப்பதில்லை. காரணம், ஆகாயத்தின் ஆதரவு பறவைக்கு எப்பொழுதும் உண்டு. ஆம், இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இதை போன்ற ஒரு அழகான கவிதையோடு உங்களை எல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் சர்தார்ஜி ஜெயங்கொண்ட சோழபுரம். நன்றி, வணக்கம்.